எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் டு சாலா ஹோம் ஃபுட்ஸ். இன்னைக்கு நம்ம ரெட் ரைஸ் கொழுக்கட்டை மாவு வச்சு எப்படி நம்ம கொழுக்கட்டை பண்ணலாம்னு பார்க்க போறோம். அதில் நம்ம புட்டும் பண்ணலாம். ஆனால் நம்ம புட்டு பண்ணுறது அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் நம்ம ரெட் ரைஸ் கொழுக்கட்டை மாவு வச்சு எப்படி கொழுக்கட்டை பண்ணலாம், அதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. இதுதான் சாலா ஹோம் ஃபுட்ஸோட ரெட் ரைஸ் கொழுக்கட்டை மாவு. நம்ம இப்போ ரெட் ரைஸ் கொழுக்கட்டை செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம சாலா ஹோம் ஃபுட்ஸோட ரெட் ரைஸ் கொழுக்கட்டை மாவு ஒரு கப். நீங்கள் எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அதுலேயே 1.5 கப் தண்ணி, கொஞ்சோண்டு திருகின தேங்காய், 1 டீஸ்பூன் சால்ட். நான் இப்போ கல்லுப்பு எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த உப்பு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் 1 ஸ்பூன் நெய். நம்ம அடுப்பை வச்சு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி உப்பு போட்டு அது நல்லா கரைச்சிக்கலாம். இப்போ இதில் 1 டீஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். நான் இப்போ இதில் 1.5 கப் தண்ணி ஊற்றிருக்கேன். இதில் உப்பெல்லாம் நல்லா கரைஞ்சி தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம இதில் மாவு ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி இதுமாதிரி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தான் நம்ம மாவு ஆட் பண்ணணும். இப்போ நம்ம சாலா ஹோம் ஃபுட்ஸோட மாவு ஆட் பண்ணிடலாம். இதை நம்ம ஆட் பண்ண கலக்கிடணும், இல்லைனா கட்டி ஆகிடும். இந்த மாதிரி கட்டி இல்லாமல் கிளறினதுக்கப்புறம் நம்மளோட தேங்காய் பூ கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் கொஞ்சோண்டு நெய். இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இது மாவு நல்லா சூடு குறைஞ்சதுக்கப்புறம் நம்ம கொழுக்கட்டை மோல்டில் கொழுக்கட்டை பண்ணி அதை வேக வச்சிடலாம். மாவு நல்லா சூடு இறங்கிடுச்சு. இப்போ நம்ம மோல்டில் வச்சு மோல்ட் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட மோல்டு இல்லைன்னு நீங்கள் ரவுண்ட் ஷேப்பில் கூட பண்ணிக்கலாம். இதுதான் கொழுக்கட்டை மோல்ட். நான் இதில் தான் மோல்ட் பண்ண போகிறேன். நம்ம மாவு உள்ளார வச்சு எல்லா சைடும் படுற மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் அந்த ஷேப் கரெக்டாக வரும். உங்ககிட்ட மோல்டு எல்லாம் நீங்கள் இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப் கூட பிடிச்சிக்கலாம். ரொம்ப நீங்கள் ப்ரெஸ் பண்ணக்கூடாது, லைட்டாக மட்டும் பண்ணுங்கள். இப்போ கடைசியாக கொஞ்சோண்டு இருக்க மாவில் குட்டியாக ஒரு கொழுக்கட்டை பண்ணிட்டோம். இப்போ அடுத்தது நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இப்போ நான் இட்லி பாத்திரத்தில் கொஞ்சோண்டு தண்ணி எடுத்து அதில் நான் இடியாப்ப தட்டு வச்சுருக்கேன். உங்கள் வீட்டில் இட்லி தட்டு இருந்தால் நீங்கள் அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி சூடானதுக்கப்புறம் நம்ம கொழுக்கட்டையெல்லாம் ஒன்று ஒன்று அடுக்கி வச்சிடலாம். இப்போ நம்ம இதை அடிக்கிட்டோம். இப்போ நம்ம இதை மூடியை வச்சு மூடிடலாம். இப்போ இது இன்னும் 7 மினிட்ஸ் குக் ஆகட்டும். 7 மினிட்ஸ் குக் ஆகிடுச்சுன்னா நம்மளோட கொழுக்கட்டை ரெடி. இப்போ நம்ம கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சாலா ஹோம் ஃபுட்ஸோட டேஸ்டியான ரெட் ரைஸ் கொழுக்கட்டை ரெடி. இப்போ நம்ம எல்லாரும் இது சாப்பிடலாம். இப்போ நம்ம இதை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். செம்ம சிம்பிள், செம்ம ஈஸி, சூப்பர் டேஸ்டி. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சாலா ஹோம் ஃபுட்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே இந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க.